கர்த்தரை பிடிச்சுக்கோங்க, அவரை விடாதீங்க, அவருடைய வார்த்தையை பிடிச்சுக்கோங்க. சங்கீதம் 32:7 சொல்கிறது, நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சண்ய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். நம்மளை காப்பாற்றுகிறது மட்டும் இல்லையா, என்ன சொல்லுது அந்த வசனம்? விலக்கி காத்து இரட்சண்ய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். பாட செய்வார். நம்மளை காப்பாற்றுவது மட்டும் கிடையாது, நம்மளை பாடவும் செய்வார், சந்தோஷப்படுத்துவார். வெற்றியின் பாடல்களை, ரட்சிப்பின் பாடல்களை நமக்கு தருவார். அதனால தான் நம்ம எந்த சூழ்நிலையிலும் பாடுறோம். எவ்வளோ மோசமாக இருந்தாலும் கிறிஸ்தவத்தில் பாடல் உண்டு. அங்கே ஒரு சாவா கூட இருக்கலாம், அங்கே கூட பாடுறோம். ஏன்? நம்முடைய தேவன் இறுதியில் நமக்கு வெற்றியை தருகிறார். அல்டிமேட்டாக பார்க்க போனீங்கன்னா நம்மளை காக்கிறார். அது மட்டும் இல்லை, இரட்சண்ய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி நம்மை செய்கிறார். ஆமென். அந்த பாடல் அப்படியே இந்த வார்த்தைகள் அடிப்படையில் எழுதப்பட்ட பாடல். பாடி தேவனை ஆராதிப்போம். மறைவிடம் நீரை தீருள்ளத்தை மீட்பின் கவிகளா நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவே, உம்மை நம்புவே. உம்மில் பேலவா என்று எப்போதும் சொல்லுவேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன். உம்மில் பேலவா என்று எப்போதும் சொல்லுவேன். மறைவிடம் நீரை தீருள்ளத்தை மீட்பின் கவிகளா நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவே, உம்மை நம்புவே. உம்மில் பேலவா என்று எப்போதும் சொல்லுவேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன். சொல்லுவோம். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன். உம்மில் பேலவா என்று எப்போதும். இன்னொரு முறை சொல்லுவோம். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன். உம்மில் பேலவா
இருங்க, உம்மை நம்புவேன், உம்மில் நான் பலவானாய் இருக்கிறேன், நீர் என்னை விலக்கி காப்பீர், சகல தீங்கிலிருந்து விலக்கி காப்பீர், ரட்சண்ய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். சொல்லிட்டே இருங்க, இந்த வாயை திறந்து சொல்லிட்டே இருங்க. உம்மை நம்புவேன், உம்மை பிடித்துக் கொள்ளுவேன்,